ஹாய் லவ்லீஸ். இப்போ எல்லாருமே கண்டிஷ்னர் யூஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டோங்களா? நான் சொல்கிற இன்ஸ்டன்ட் கண்டிஷ்னர் ட்ரை பண்ணி பாருங்கள். ஜஸ்ட் 2 இன்க்ரீடியன்ட்ஸ், நம்ம வீட்டிலே கிடைக்கிற ஐட்டம்ஸ் தான். பாதாம் பிசின், செம்பருத்திப்பூ. இன்ஸ்டண்ட்டாக கண்டிஷ்னர் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு பாதாம் பிசின் பவுடர் பண்ணிக்கோங்க. அதில் கொஞ்சம் வாட்டர் மிக்ஸ் பண்ணி 5 மினிட்ஸ் சோக் பண்ணி வச்சுக்கோங்க. செம்பருத்தி பூவும் இந்த பாதாம் பிசின் கிரைண்ட் பண்ணால் உங்கள் ஹோம்மேட் இன்ஸ்டன்ட் கண்டிஷ்னர் ரெடி. இது ஹேருக்கு மட்டும் இல்லைங்க, ஸ்கின்னுக்கும் சூப்பராக ஒர்க் ஆகும். ட்ரை பண்ணி உங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் கமெண்ட்டில் சொல்லுங்கள். சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் லவ் தான் எனக்கு ஸ்ட்ரென்த். பை ஃபார் மீ, லவ் ஃபார் நேச்சர். டேக் கேர்.